இன்றைக்கி பெலாக்கொட்டையும் சின்ன கருவாடியும் வச்சு ரொம்ப டேஸ்டியான கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல 1/4 கிலோ அளவுக்கு பெலாக்கொட்டையை இந்த மாதிரி தோல் நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 7லேருந்து 8 சாம்பார் வெங்காயம், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ இதை மீடியம் ஃப்ளேம்லேயே 2 விசில் விடுங்க போதும். பாருங்க, விசிலெல்லாம் இறங்குனதுக்கப்புறமா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம சைடில் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு சின்ன கருவாடு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறதுனால இதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிட்டு இருக்கும். இப்போ இதை கம்ப்ளீட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சின்ன எலுமிச்சைப்பழம் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பெலாக்கொட்டை சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போது இது நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுமே இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்துட்டு 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஞ்ச மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதை கொதிக்க ஸ்டார்ட் ஆகணும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போது இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் பண்ணி போட்டுக்கோங்க. வெந்தயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்பப்போ வந்துட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியான பெலாக்கொட்டையை வச்சு ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.